இப்படி குத்த கூடாது. Hi guys, welcome back to the channel Ravi Siva. Okay, இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படினா கிட்டத்தட்ட ஒரு 10 பேரோ 15 பேரோ வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்க. அதுவும் இல்லாம நான் YouTube சேனல் ஆரம்பிக்கிறதுல இருந்து அப்பையில இருந்து கேட்டிட்டு இருக்கேன். ஹச்சும் அப்படினு சொல்லி தும்மல் போறது எப்படினாலும் போட்டுக்கலாம், ஏதாவது விட்டு கூட போட்டுக்கலாம். இது வந்து அட்வைசபிள். நீங்க வந்து யாருமே வந்து வீட்ல ட்ரை பண்ண வேண்டாம். இது ஜஸ்ட் நாங்க ஒரு ஃபன்னிக்காக பண்றோம். யாருமே நீங்க ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா அது வந்து அட்வைசபிள், நீங்க யாரும் பண்ண வேண்டாம். அதுவும் இல்லாம நாங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து 1 இயரா அக்கா பண்ணுங்க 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 ரொம்ப தடவை கேட்டுட்டே இருந்தாங்க. சரி நாங்க இதை பண்ணலாமா பண்ண வேண்டாமா பண்ணுவோம், அது கொஞ்சம் முடிவு எடுக்கிறதாவே இருந்துச்சா. ஸோ இன்னைக்கு ஃபைனலி நாங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எப்படி நான் இது வரைக்கும் அந்த மாதிரி நானாக தும்மல் போட்டதே கிடையாது. ஆனால் சிவா அப்படி கிடையாது. தும்மல் போட்டாலே அது ஏதாவது ஒன்று விட்டு தான் போடுவா. அது ஏன் அப்படின்னு தெரியல. அந்த சளி பிடிச்சிருந்தா எதாவது விட்டு போட்டுட்டு அப்படி ரிலீஃப் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. நமக்கு வேற அது மாதிரி வராது. சின்ன பிள்ளைங்க வேற பாப்பாங்கன்னு சொல்லிட்டு அது போட வேண்டாம்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் இது வந்து நாட் மேட் ஃபார் கிட்ஸ், ஒன்லி அடல்ட்ஸ் மட்டும் பாருங்க இந்த இந்த இதை. ஏன்னா சின்ன பசங்க என்ன பண்ணுறேன், நானும் எனக்கு தும்மல் வரும் பாரு அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிடுவாங்களா, அதுக்காக சொல்கிறேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, அடல்ட் கண்டென்ட் எதுவும் கிடையாது. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணலாம். ரவி தான் ஆரம்பிக்கணும். ஓகே, நான் ஆக்சுவலாக இவ கேட்டேன்னு சொல்லிட்டு ஒரு இந்த இந்த ஸ்டிக்கு நான் மோஸ்ட்லி துண்டை வச்சே பண்ண மாட்டேன். ஆமாம், வீடியோ கிட்ஸ் யாராவது அருகம்புல்லோட ஒரு இதுவும் கொண்டு வந்திருக்கேன். கிட்ஸ் யாரும் பாப்பாங்கன்னு சொல்லிட்டு எதுவும் இதா விடுறது என்னத்தனால விட வேண்டியதானே. இந்த சோ அதனால வராது. எடுத்தேன். ஓகே, ஃபர்ஸ்ட் இதையும் ட்ரை பண்ணி பாப்போம், இதுலயும் ட்ரை பண்ணி பாப்போம். ரவி. ஓகே, எப்படி தும்மல் ஓடுறதுன்னு தெரியல. இப்பெல்லாம் ஸ்டாப் பண்ணாதீங்க, நான் சும்மா ஒரு காமெடி பண்ணேன். ஒண்ணு நானு சத்தியமா இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்க. தும்மல் போடும்போது வந்து ஹார்ட் வந்து ஸ்டாப் ஆகி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி பெரியவங்க சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம எல்லாம் வலிக்கும். ஆமா, இது வந்து டோட்டலா நான் ஒரு 5 தும்மல், ஒரு 5 தும்மல் மட்டும்தான், அதுக்கு மேல பண்றதா இல்ல. இதுக்கே கை கால்லாம் வலிக்கும். ஏய் ப்ளீஸ் குத்திராத, விளையாடக்கூடாது, இதுலலாம் விளையாடாதீங்க. நோ, எனக்கு இதுல விடவே வரவே தெரியாது. ஏய் சும்மா விடு டக்குன்னு. இப்படிலாம் பண்ணேன்னா அவ்வளோதான், வரமாட்டேங்குது. நான் இதுலயே ட்ரை பண்றேன், பேசாம இருக்கணும். நான் ஒன்று போட்டேன். நெக்ஸ்ட் நான் ட்ரை பண்ணிட்டேன், கண்ணீர் வந்துடுச்சு. நெக்ஸ்ட் ரவியோட டைம். அவ்வளோதான், நான் இதில் தோத்துட்டேன்னு ஒத்துக்கலான்னு பார்க்குறேன். எனக்கு பேசிக்கா இந்த மாதிரி என்னாச்சு, கடிக்காத. ஒன்று கடிக்காம பாரு, கடிக்கூடாது. ஆக்சுவலாக எனக்கு இந்த தும்மல் போடுறதே பிடிக்காது சுத்தமாக. எல்லாரும் கேட்டீங்களேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணேன். சரி ஓகே, இன்னொரு தடவை இந்த நோஸில் ட்ரை பண்ணுறேன். எனக்கு மேபி அதுக்கப்புறம் எனக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன். இவன் மட்டும் பண்ணுவா, பாரத்தை என்ஜாய் பண்ணுங்க. நான் மூக்கு எதுவும் பிடிக்கல. நீ செய்யறப்பெல்லாம் நான் அச்சும் போடுறப்பதான் இது பண்ண. அதை பிடிக்காது, அது எதுக்கு பிடிக்கல? நீ கண்ணு எங்கிட்டோ போகுது. அப்புறம் வாய் எங்கிட்ட போகுது. ரவி என்ன பண்ணுவானா, என்ன பண்ணுவானா, அச்சும் போறதுக்கு மேல குதிப்பான் அப்படின்னு. அப்புறம் 2 நானு. பேசிக்கா தும்மல் போட்டா சளி பிடிக்கும், அது வேற இருக்கு. இதையும் காட்டிடுறேன், நான் உண்மையிலே காட்டுவேன். குத்த கூடாது, தொல்லையா பண்ணிட்டாங்க, அதான் கொஞ்சம் கட் பண்ணி வீடியோ எடுக்கிறோம். சரி தொல்லையா பண்ணிக்கிட்டு இருக்கான், டிஸ்டர்பானு எனக்கு வர விடாம தோக்கடிக்க பாக்கான்.
எடு ரதிமா. பாக்காதடா, வராது எனக்கு. அங்க பாரு, இங்க நீங்களாம் வேற பாத்துட்டு இருக்கீங்க, யாரு பார்த்தாலும் வராது. பார்த்தா வராம இருக்க. ரதிமா இப்படிலாம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா நான் வரமாட்டேன். ஐயோ இன்னும் வர மாட்டேங்கி. வேற முக்கு பாரு. இரு, நீ அந்த முக்கு நான் இந்த முக்கு. வந்துருச்சு. சரி ஓகே. கண்ணீர் கண்ணீர். இன்னும் ஒரே ஒரு தும்மலோட இந்த சேனலை முடிச்சுக்கலாம். ஆமாங்க, முடியல. ஓகே, இப்போ இது 3வது தும்மல். இதோட கேம் முடியுது. இரு, தொடங்காத. இரு, நான் இந்த ஒண்ணு போட்டுக்கிறேன். இல்லாட்டி அடுத்து நீ உன்னை ரொம்ப தொந்தரவு படுத்து பயத்தை சாவ. மூக்கு இருக்கட்டும், உடஞ்சிடாம பிஞ்சிடாம. ஏய், நீ இப்படிலாம் பண்ணினா அப்புறம் நானும் இதாக பண்ணுவேன். அப்படி பண்ணாத. அப்புறம் நான் இதை முன்னாடி உன்னை பண்ணுவேன். பண்ணு. நான் விடுறப்ப குத்தலையே. நான் தான் ஜெயிப்பேன். இதுதான் நம்மளோட தும்மல். அவ்வளவுதான். நான் இனிமே வாழ்க்கையில இந்த மாதிரி வண்டி பண்ணவே மாட்டேன். நீங்களும் யாருமே ட்ரை பண்ணாதீங்க. பேசிக்கா தும்மல் போடும்போது யாரையாவது நம்ம பிடிச்சிருந்தாலும் செஞ்சாலும் எலும்ப கூட உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லா நம்ம இருப்போம். ஒருத்தவங்க பயப்படும் போதும் அந்த தும்மல் போடும்போது அவங்களோட பவர் வேற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ அடுத்து இவளை இன்னைக்கு செத்துட்டான். போடு. குத்திலாம் விடக்கூடாது. நான்லாம் குத்தலை, நீங்களே பார்த்தீங்க. கிச்சன் மட்டும் தான் காமிச்சேன், குத்தலை. ஓகேவா? ரெண்டு கையும் வச்சுக்கோ. என் மேல உண்மையான பாசம்னா நீ கிச்சன் காட்டக்கூடாது. சரி, கிச்சன் கட்டல. என் மேல சத்தியம். உன் மேல சத்தியமா கிச்சன் காட்ட மாட்டேன். அவ்வளவுதான் சொல்லிட்டேன். கிச்சன் தானே காட்ட மாட்டேன்னு சொன்னேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு அடி. அதுவும் வீடியோக்கு முன்னாடி தட்டக்கூடாதுன்னு சொன்னேன். உங்களை டச் ஆச்சா? சரி போட முடிஞ்ச போட்டு தர முடிஞ்சிரும். வீடியோ லேட் ஆகுது. போடு. பார்க்காதடா, எனக்கு வரவே மாட்டேங்கி. ஆஹா, வரமாட்டேங்கி எனக்கு. அவ்வளோதான். பேசிக்காக தும்மலில் ஜெபிக்கிறது அவ்வளோதான் நினச்சேன். ஆனால் இப்போ ஜெபிச்சது நான் அனௌன்ஸ் பண்ணல. ஓகே, இந்த சேலஞ்சில் நான் தான் ஜெயிச்சேன். யாரெல்லாம் ஸ்னீசிங் சேலஞ்ச் கேட்டிங்களோ எல்லாருக்கும் இதோ வந்துருச்சு. செக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க. யாரும் ட்ரை பண்ணாதீங்க வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதுல பிடிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. இனிமே வாழ்க்கையில சோ நீங்க கேட்டீங்கன்னு நாங்க பண்ணோம். கண்டிப்பா பண்ண மாட்டேன். என்னால 2 இதுக்கு மேல விட முடியல. சோ எனக்கு மோஸ்ட்லி யார் பார்த்தாலும் வராது.
அதுவும் இவனை மாதிரி இருந்தா பக்கத்துல இவன் இருந்தா சுத்தமா வராது. இவன் பக்கத்துல. ஸோ இவன் தான் வின் பண்ணா. நெக்ஸ்ட் நீங்க ட்ரெஸ் ஸ்வாப்பிங் வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ அது ஆல்ரெடி பார்ட் 1 இருக்கு, அது எல்லாரும் செக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த மாதிரி ஏத்தி துப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க பெல் பட்டன் அப்படியே கிளிக் பண்ணனும். அப்ப ஓவனுங்கற ஒரு ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணதுக்கு கிளிக் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ கேட்டவங்களுக்கு நாங்க வீடியோ பண்ணிட்டோம் गाइस. இன்னொரு ஏதாவது வீடியோ வேணும்னா சொல்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீக்ல இன்னொரு வீடியோ இருக்கு. நெக்ஸ்ட் உங்களுக்கு இன்னும் பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. ஒரு சேட் நியூஸ் இருக்குது, ஒரு குட் நியூஸ் இருக்குது. அது என்னன்னு நாங்க கூடிய சீக்கிரத்துல சொல்றோம். ஓகே गाइस, மறக்காம எங்க சேனல்ல ஓகே गाइस பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். गाइस பை. இந்த வீடியோ கேட்டவங்களுக்கு थैंक यू. பை. நீங்களும் பாருங்க.